மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணாமா, ஒரு 2 நிமிஷம் இருமா, போயிடாத, ஒரே ஓகே நிமிஷம். மேம், ஓகே ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா இருக்கேன் மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எவ்ரிவன். நம்ம மோகன்தாஸ் பிரபுஜியோட பெரியம்மா வந்து காலையில ஒரு 3 o'clock 4 o'clock அரௌண்ட் ஐ திங்க் அவங்க பகவானுடைய திருவடிகளை சேர்ந்தாங்க. ஸோ அதனால வெரி ஒரு நல்ல டிவோட்டி. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொந்த அம்மாவுடைய அக்கா அவங்க. ஸோ அதாவது எப்படி பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் மேரேஜ் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு சொல்லியிருக்காரு ஒரு வாட்டி. அவங்களுக்கு குழந்தைங்க கிடையாது. ஸோ தே ஆல்வேஸ் பி மோர் அஃபெக்ஷனேட் டு, அதாவது அவங்க பெரியம்மாக்கு. ஸோ அம்மாவை விட அவங்க கிட்ட தான் நிறைய அவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. அவங்களுக்கு எதுனா ஒன்றானா இவரால் தாங்க முடியாதுங்கிறது வந்து ஒரு 2-3 months பிஃபோர். ஆக்சுவலி அவங்க 2-3 months-ஆவே ஒரு வென்டிலேட்டர் அந்த மாதிரியான இதில் தான் இருந்தாங்க. ஸோ நேற்று கூட வந்து ஐ திங்க் ஹி கெப்ட் மெசேஜ், இன்னைக்கு எனி டைம் எனி திங் வந்து ஹேப்பன் ஆகும் மாதாஜி, அதனால ஒரு பேக்கப் ரிசோர்ஸ் வந்து பண்ணணும் ஃபார் ஆல் திஸ் பிளான் எக்ஸிக்யூஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் பகவான் வந்து அவங்களுடைய கஷ்டத்தை வந்து பார்த்து இல்லையா, அவங்களுடைய திருவடிகளை வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ அவங்களுடைய குடும்பம் வந்து அவங்களுடைய பிரிவினால வந்து கண்டிப்பாக துயரம் என்பது இருக்கும். அவங்களுக்கு பகவானுடைய கிருபை கிடைச்சி அது எல்லாமே வந்து பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வலிமையும் அவங்களுக்கு கொடுக்கட்டும்ன்ற பிரார்த்தனைகள் நம்ம எல்லாருமே வைக்கணும். ஏன்னா மோகன்தாஸ் பிரபுஜி என்ன நமக்கு சேவை பண்ணுறாருன்றது ஒன்லி ஃபார் அட்மின் லெவலில் மட்டும்தான் தெரியுமே ஒழிய இன் ஜென்ரலாக வந்து ஐ திங்க் மேபி பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் தெரியாது. ஸோ எனி பேக் அண்ட் ஒர்க் எனி டைம் நம்ம வந்து அவருக்கு ரீச் அவுட் ஆனால் அவர் கண்டிப்பாக பண்ணிடுவார். ஸோ ஹீஸ் இன்ஸ்பைட் ஆஃப் ஹிஸ் ஓன் ஹில்னஸ் ஆல்சோ. அதனால அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு நாம் என்றைக்குமே வந்து சேவையினுடைய இதனால கடன்பட்டிருக்கோம். நீங்களாம் இருக்கீங்களோ இல்லையோ, எங்களுடைய சேவைக்கு நானும் ராதிகா மாதாஜி ரொம்ப ரொம்ப கடன்பட்டவர்கள் அவருக்கு. ஸோ லெட் ஹிம் கெட் ஸ்ட்ரென்த். பகவான் அவருக்கு நல்ல துணை இருந்து இந்த சங்கடமான சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஒரு மனதிடத்தை வந்து கொடுக்கட்டும்ன்ற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான நம்ம கிளாஸை தொடங்கலாம். ஐ டோன்ட் நோ ராதிகா மாதாஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியாது. எஸ் மேம். ஹரே கிருஷ்ணா தெரியும். ஐ ஜஸ்ட் தாட் நீங்க வந்தப்பறம் இதை பத்தி பேசுவீங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் அவர் தான் அடாப்டட் சன், அதாவது அவங்களுக்கு பசங்க இல்லாததால அவர் தான் அவரை பார்த்துட்டு இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஆமா. ஸோ அதனால அதாவது அந்த அளவுக்கு அம்மாவிட பெரியம்மா கிட்ட தான் அப்படி பிரியம் ஜாஸ்தின்ற ஒரு வார்த்தையை நான் கேட்டப்போ இட் வாஸ் ஸோ மெசிமரைசிங் இல்லையா. எப்பவுமே அம்மாவை காட்டிலும் பெருசுன்ற ஒரு இது வந்து யாருமே சொன்னதை நான் கேட்டதில்லை. தட் மச் அவங்க வந்து அவங்க பெரியம்மா என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒபீடியன்ட் சன் அப்படிலாம் நம்ம பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டவங்களோட அசோசியேஷன் நம்ம வச்சிருக்கணும் போது இட்ஸ் ரியலி அந்த மாதிரி வண்டர்ஃபுல் டிவோட்டிஸ் எல்லாம் நமக்கு இருக்கிறனால தான் இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்காக நீங்க அந்த பெரியம்மாவுக்காக, அவர் அன்பு கொண்ட அந்த பெரியம்மாவுக்காக நம்ம எல்லாரும் ஒரு மாலை பிரார்த்தனை பண்ணுங்கோ. ஓகே, இப்போதைக்கு நம்ம ஒரு 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து சொல்லிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராமா ஹரே எஸ் Mataji, convey our condolences to also Mataji. ஹரே கிருஷ்ணா. எஸ் மேம். அவர் வந்து இந்த அகாமடேஷன் வந்து ஐ திங்க் கும்பகோணம் முடிச்சிருக்கேன்னு சொன்னாரு. மேபி ஸ்ரீரங்கம் கும்பகோணம் 2 முடிச்சிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் தென் எஸ்டர்டே நம்ம ஸ்ரீதர் பிரபுஜியும் செல்வம் பிரபுஜி ஹேவ் பீன் இன் த ராமேஸ்வரம் and they got a very nice place it seems. Okay, and then in one location only and then for 24 hours thing. So that was really mercy of the Lord and the Guru Parambara. ஸோ அதனால ராமேஸ்வரத்துக்கு எப்படி பிளான் பண்றது நம்ம அகாமடேஷன்ன்றது தெரியாமல் இருந்தது. பட் எஸ்டர்டே ஈவினிங் இட் காட் கன்ஃபர்ம்டு. ஸோ மோஸ்ட்லி நாளைக்கு வந்து வி வில் பிரபுஜி இன்னைக்கு எல்லாம் இதெல்லாம் முடிக்கட்டும். ஒன்ஸ் இஸ் ஃப்ரீ டுமாரோ
Okay, we'll have a Sure, review. ma'am. Sure, Yourself, ma'am. myself, and Mohandas Prabhuji will sit and review. You can pull Ramakrishna Prabhuji. He's a very nice person. எனக்கு அவர் டீடைல் தெரியாது மேம். மேபி யூ கேன் எனக்கு இன்ஃபார்ம். தெரியும். I think I'll pull கூப்பிடுங்க. him because Sure. he can be a wonderful backup. Whenever Mohandas Prabhu is available, we can go by his convenience. Sure, ma'am. அப்படியே எல்லாருமே ஒரு ரவுண்டு கூப்பிட்டுருங்க மேம், வைகுண்ட மாதாஜி எல்லாருமே. ஏன்னா பேக்கப்க்கு வந்து இங்க இருந்து யாராவது ஆர்கனைஸ் பண்ணணும். ராமகிருஷ்ண பிரபு அங்க வருவாரு. சோ யாராவது ஒருத்தங்க இங்க இருந்து ஆப்ரேட் பண்ணணும்னா வைகுண்ட மாதாஜியும் இன்க்ளூட் பண்ணிடுங்க அந்த மீட்டிங்ல. ஒரு ஆனா சேஃப் எனக்கு சைட். தெரிஞ்சு அவங்க கொஞ்சம் சேலஞ்சிங் ஒர்க்ல இருக்காங்கம்மா. வேற யாராவது லிட்டில் ஃப்ரீயா இருக்கிறவங்கள வந்து புல் பண்ணணும். நோ You ப்ராப்ளம். எனக்கு also வந்து think about that. Okay. நோ ப்ராப்ளம். எனக்கு வந்து I just want her to be only in case of emergency. No, I no, no. don't want her to be as a part of the work. அதுக்கு No, no, சொன்னேன். no. Let there be anyone be the part of the work. But யார் வந்து அதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்றது நானும் யோசிக்கிறேன். Sure, ma'am. That we can Sure. pull it actually. Done, ma'am. Sure, ma'am. Okay. Right, ma'am. Thank you, ma'am. Hare Krishna, ma'am. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji, Ma'am, Pranam Mataji. next Monday, can I take over, ma'am, the class and you will swap for Tuesday next week? Okay, fine. Right. No issues. Thank you, ma'am. Hare Krishna, ma'am. Hare Krishna எல்லாருக்குமே. So, yeah. हरे कृष्णा माताजी। Hare Krishna Mataji, Namaskar. Namaskaram, Hare Krishna. हरे कृष्ण எல்லாருக்கும் माताजी प्रणाम माताजी பிரணாம். ஓகே, எல்லாருமே இப்போ ஒரு கீர்த்தன் பண்ணிடலாம் நம்ம. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். Conveniently இல்லை இது. प्रसादिका का ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राधा माधव कुंज बिहारी ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी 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 यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनदीनावनचारी यमुनदीरावनचारी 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 जय राध माधव मुझ बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम राम
ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Krishna ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே Rama Hare Hare ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare ஹரே Krishna. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om ஓம் Namo நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யம் Namaskar. நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவி சரஸ்வதி வியாசம் ததோ ஜயாமுதீரயேத். ததோ நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம்பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்கம பக்திர் பவதி நைஸ்திகி. பக்திர்பவதி நைஷ்டிகி. நம்ம 15 வரைக்கும் முடிச்சோம் இல்லையா? 17. 17 படிக்கணும் இல்லையா? ஒரு நிமிஷம். யாருக்கு புக் இருக்குதோ அவங்க மட்டும் கையை உயர்த்துங்க இப்போ. ஏன்னா எந்த ஒரு ஸ்லோகம் அந்த இதுல இல்ல. ஜானகிராம் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. அபிஷேமா. வாசிக்கிறேன். ஓகே, இந்த 17வது ஸ்லோகம் வாசிக்க பிரபு நீங்க. அபிஷேமே நாஸ்மின் ஆஷ்ரமோ பவனி சஷ்பானி சரந்தம் தேவகுப்தம் ரக்ஷ்யாமி. வாசிக்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே அபிஷேஷ மேனாஸ்மின் ஆசிரமோவனே சஷ்பாணி சரந்தம் தேவகுப்தம் திருஷ்யாமி. அபி இருக்கக்கூடுமா? ஷேமேன அச்சமின்றி, ஏனெனில் புலிகள் போன்ற மிருகங்கள் இல்லாததினால். அஸ்மின் இதில், ஆசிரமே உபவனே ஆஸ்மரத்தில் நந்தவனத்தில், சஷ்பாணி சரந்தம் புற்களை தின்று கொண்டு திரிந்து கொண்டு இருக்கும் தேவகுப்தம் தேவர்களால் காக்கப்பட்டு, திருஷ்யாமி நான் காண்பேனா. மொழிபெயர்ப்பு. அந்தோ புலிகள் போன்ற மிருகங்களினால் தாக்கப்படாமல் தேவர்களினால் காக்கப்பட்ட அந்த அழகிய மான் உயிரோடு இருப்பதை நான் மீண்டும் காண முடியுமா? அது ஆசிரமத்தின் நந்தவனத்தில் புற்களை தின்று கொண்டு திரிவதை மீண்டும் நான் காண்பேனா? பொருளை. அழகான மான் தனது பாதுகாப்பில் ஏமாற்றம் அடைந்து தன்னை விட்டு பிரிந்து தேவர்களின் பாதுகாப்பை தேடி சென்று விட்டது என்று பரதர் கருதினார். இருப்பினும் மீண்டும் புலிகள் போன்ற மிருகங்களினால் அச்சமின்றி நந்தவனத்தில் மான் புற்களை தின்று கொண்டு திரிவதை பார்க்க வேண்டும் என்று அவர் பெரு விருப்பம் கொண்டார். அத்தகைய மானை பற்றியும் அதை எவ்வாறு தீய சக்தியிடமிருந்து காக்க முடியும் என்பதை பற்றியும் சிந்தித்தார். இது போன்ற அன்பு நிறைந்த சிந்தனைகள் போற்றப்படக்கூடியவைதான். ஆயினும் ஆன்மீக நோக்கில் பார்க்கும்போது மன்னர் உண்மையில் தனது மேன்மை மிக்க ஆன்மீக நிலையிலிருந்து தாழ்ந்து ஓர் விலங்கின் மீது பற்றுடையவராக ஆகிவிட்டார் என்றே தோன்றும். இவ்வாறு தன் நிலையினை தாழ்த்தி கொண்டமையினால் மறுபிறப்பில் அவர்
ஒரு விலங்கின் உடலினை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிட்டு. ஹரே Thank you. கிருஷ்ணா. Thank you, Prabhuji. Prema Mataji Vasi. Avishana Vrha Sala Vrho Anyadamo Vanaiga Sarayega Sharova Pakshyadi. Yes, Prema Mataji Vasi. Unmute பண்ணுங்க. நான் தான் மியூட் பண்ணி வச்சேனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே அபிச்சான விருக சாலோ விருகோ அந்யதோ அந்யதமோ வா நைக சர ஏக சரோ வா பஷ்யதி. அபிச்ச அல்லது, ந இல்லை, விருக ஓநாய், சால விருக நாய், அந்யதம இவற்றில் ஏதேனும் ஒன்று, வா அல்லது, நா ஏக சர கூட்டமாக அலையும் பன்றிகள், ஏக சர தனியாக திரியும் புலி, வா அல்லது, பஷ்யதி தின்று கொண்டு, அல்லது வாயில்லா ஜீவனை. மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். உண்மை என்னவென்று நான் அறியேன். ஆயினும் எனது மான் ஒரு ஓநாயினாலோ அல்லது நாயினாலோ அல்லது கூட்டமாக அலையும் பன்றிகளினாலோ அல்லது தனியாக திரியும் புலிகளினாலோ நிச்சயம் கொன்று தின்னப்பட்டிருத்தல் வேண்டும். பொருளுரை. புலிகள் காட்டில் கூட்டம் கூட்டமாக அலைவதில்லை. ஒவ்வொரு புலியும் தனித்தனியேதான் திரியும். ஆனால் காட்டுப்பன்றிகள் கூட்டமாக திரியும். அதுபோல் ஓநாய்களும் நாய்களும் கூட்டமாகவே அலையும். இவ்வாறு பரத மன்னர் காட்டில் உள்ள கொடிய விலங்குகளினால் தனது மான் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதினார். Yes, thank you, Mataji. Thank you. Pushpa Mataji. Nimloshadiha Bhagavan Sagala Jagashemo Dayashtraya Atmadyavi Mama Namrugavadu Nyasha Agachadi. Yes. Hare Krishna Mataji. Hare Hare Krishna. Nimlochadiha Bhagavan Sakala Jagatse Modayastrayi Atmatyavi Mamana Mruha Vadunyasa Agachadi. நிம்லோச்சதி மறைதல். ஹ அந்தோ பகவான் முழுமுதற் கடவுள் சூரியனாக தோன்றுகிறார். சகல ஜகத் எல்லா பிரபஞ்சங்களிலும் க்ஷேம உதய மங்களத்தினை அதிகரிப்பவர். திரையி ஆத்மா அவர் 3 வேதங்களினால் ஆனவர். அத்திய அபி இதுவரை, மம எனது, ந இல்லை, மிருக வது நியாசக இம்மான் குட்டி அதன் தாயினால் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆகச்சதி வருவதற்கு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அந்தோ சூரியன் உதிக்கும் பொழுது எல்லா விதமான மங்களங்களும் துவங்குகின்றன. துரதிருஷ்டமாக அவை எனக்காக ஆரம்பமாகவில்லை. சூரிய தேவன் வேதங்களின் வடிவமானவர். ஆனால் நானோ வேதங்களின் விதிகளையெல்லாம் இழந்து நிற்கிறேன். சூரியன் மேல்வானில் மறைய போகிறது. ஆனால் தனது தாய் இறந்ததிலிருந்து என்னை நம்பி இருந்த மான்குட்டி இன்னும் திரும்பி வரவில்லை. பொருளுரை. பிரம்ம சம்ஹிதையில் சூரியன் முழுமுதற் கடவுளின் கண்ணாக வர்ணிக்கப்படுகிறது. சூரியேச சகல கிரகாணம் ராஜ சமஸ்த சுரபூர்த்தி ரசோஷ தேஜா யஸ்யாஞ்சய பிரமதி சம்பிருத கால சக்ரோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. சூரியன் உதிக்கும் பொழுது காயத்திலிருந்து வேத மந்திரத்தை ஒருவன் ஓத வேண்டும். இறைவனது கண்களாக இருப்பது சூரியனாகும். சூரியன் மறைய போகிறான், மாயை இன்னும் காணவில்லை அதை என்று பரதர் புலம்புகின்றார். தன்னை துர்பாகியசாலியாக எண்ணுகிறார். ஏனெனில் மான் இல்லாத காரணத்தினால் சூரியனின் ஒளியில் கூட மங்களம் நிறைந்ததாக அவரால் ஒன்றையும் காண முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சேதுலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
अभिस्वित् अक्रुध सुकृतम् आगत्य मां शुगिष्यति हरिण राजकुमारो विविध रुचिर दर्शनीय निजमृगधारः विनोदैर् अशन्दोषं स्वानाम् अनुपदन् अबनुदन्. Yes. हरे कृष्ण माताजी प्रणाम। अभिस्वित अकृत सुकृतम आहत्य मां सुखयिष्यति हरिण राजकुमारो विविध रुचिर दर्शनीय निज मृग दारग विनोदै असन्तोषं स्वानाम् अनुदन् அபனுதன். அபஸ்வித் இவ்வாறு நேர்ந்திருக்குமோ அக்ருத சுக்ருதம் புண்ணிய செயல்கள் எதையும் செய்யாதவர் ஆகத்திய திரும்பி வருதல் மாம் என்னிடம் சுக இஷ்யதி மகிழ்ச்சி அளிக்க ஹரிண ராஜகுமார எனது மைந்தனை போல் நான் காத்தேன். அந்த மானும் ஒரு ராஜகுமாரனை போன்றதுதான். விவித பல்வேறு ருச்சிர மிகவும் இனிமை அளிக்கும் தர்ஷனீய காண்பதற்கு நிஜ சொந்தம் மிருகதாரக மான்குட்டிக்கு பொருத்தமான வினோதை இனிமையான செயல்களினால் அசத்தோஷ மகிழ்ச்சியின்றி ஸ்வானாம் அதன் சொந்த இனம் அபனுதன் ஓடிவிட்டது. மொழிபெயர்ப்பு மான் ஒரு ராஜகுமாரனை போன்றே இருந்தது. அது எப்போது திரும்பி வரும்? மீண்டும் மனதிற்கு இனிமை அளிக்கக்கூடிய தனது செயல்களை எப்போது செயல் காட்டும்? என்னை போன்று துன்புறுவருக்கு அது மீண்டும் அமைதி அளிக்குமா? உண்மையில் என்னிடம் புண்ணிய பலன்கள் ஏதும் இல்லை. அவ்வாறு இருந்தால் மான் இதற்குள் திரும்பி வந்திருக்கும். பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். உறுதியான பற்றின் காரணமாக மன்னர் அந்த சிறிய விலங்கினை ஓர் இளவரசராகவோ ஏற்றுக்கொண்டார். இதுவே மோகமாகும். மான் காணாமல் போய்விட்ட கவலையினால் மன்னர் மானை தன் மகனாவே நினைத்து அழைத்தார். பாசத்தின் விளைவாக யாரையும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லி அழைக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெய ஸ்ரீ மாதாஜி. श्वेलियाघामां वृषा समाधीनामीलिददृशं प्रेम समर्पेण सगिद आगत्य पृषत् अबरुष विषानाक्रेण लुडरी. Yes, boss. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. ஸ்வேலி காயாம் விளையாடும் பொழுது மாம் எனக்கு மிருஷா போலியான சமாதினா தியான சமாதியினால் ஆமிவித திருஷம் மூடிய கண்களுடன் பிரேம சம்ரன் பேன அன்பின் விளைவாக எழுந்த ஆத்திரம் காரணமாக சகித அச்சத்துடன் ஆகித்ய வந்து புருஷ தண்ணீர் துளிகள் அபருஷ மிகவும் மென்மையான விஷான கொம்புகளின் அக்ரேன துளிகளினால் லுடதி எனது உடலை தொடும். மொழிபெயர்ப்பு அந்தோ அச்சிறிய மான்குட்டி என்னோடு விளையாடும் பொழுதும் நான் கண்களை மூடி தியானத்தில் இருப்பது போல் பாவனை செய்வதை கண்டதென்றாலும் அன்பின் உணர்ச்சி பெருக்கால் என்னை சுற்றி வந்து மிகுந்த அச்சத்துடன் தனது கொம்புகளின் நுனியினால் எனது உடலை தொடும். அது எனக்கு குளிர்ந்த நீர்த்துளிகளைப் போன்று இருக்கும். பொருளுரை தனது தியானம் தவறானது என்று பரதர் கருதுகிறார். அவர் தியானம் செய்யும் பொழுது அவர் உண்மையில் அந்த மானை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார். மேலும் அது தன் கொம்புகளினால் அவர் உடலை குத்திய போது அவர் மிகுந்த இன்பத்தினை அடைந்திருக்கிறார். தியானம் போல் பாவனை செய்து மன்னர் அந்த மானை பற்றி அறிய நினைத்திருக்கிறார். இதுவே அவர் தவத்தின் தன்மையில் தாழ்ந்ததற்கு காரணமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி மியூட்ல போங்கோ. ஹரே கிருஷ்ணா.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீசைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ வரத மகாராஜாவுடைய செயல்களை பற்றி படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த மான் ஒரு நாள் காணாமல் போனது எண்ணி அவர் எவ்வாறு பரிதவிக்கிறார் என்பதுதான் இப்ப அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, நம்ம புலன்களுக்கு எப்படி சர்வசாதாரணமா நாம் அடிமையாகி விடுகின்றோம் நம்மளையே அறியாமல், இல்லையா? பழக்க வழக்கங்களுக்கு நாம் எவ்வாறு அடிமையாகின்றோம், இல்லையா? அதாவது அடிக்ஷன் என்ற அந்த வார்த்தை நம்ம கிட்ட நாட் ஓன்லி குடி போதையில் இருக்கிறவங்க, போதை பொருட்களுக்கு போறவங்க, கெட்ட பழக்கங்களை தெரிஞ்சு அதை பிடிச்சிக்கிறவங்க மட்டும் அடிக்ஷன் கிடையாது. இந்த மாதிரியான உணர்வுகளாலையுமே நாம கட்டப்பட்டு விடுகிறோம், இல்லையா? ஒரு செயலுக்கு நாம அடிமையாகி விடுகின்றோம், இல்லையா? அதுவே தான் அதிலேயே நாம மூழ்கி விடுகின்றோம் என்பதை வரத மகாராஜாவுடைய செயல்கள் நாம புரிந்து கொள்ளணும். ஸோ உண்மையிலேயே அவர் ரொம்ப நல்ல ஒரு ஆத்மா, இல்லையா? நல்ல பக்தரும் கூட. இத்தனை ஆண்டுகள் அவர் பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்தவர். ஆனால் அவ்வளவு திருத்தொண்டு புரிந்திருந்தும் ஒரு சக்தி வாய்ந்த புலன் கூட என்ன பண்ணும், நம்மள இழுத்து விட்டுறோம்னு பகவத்கீதையில படிக்கிறோம், இல்லையா? அதுக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் எல்லாம் படிச்சிருப்பீங்க, இல்லையா? ஸோ அதாவது யானை என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு வேடன் புளிய புளி தோண்டி அது மேல இலைகளை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பக்கம் பெண் யானை இருக்கிறத பார்த்து இந்த ஆண் யானை ஓடு வரும்போது என்ன ஆகும்னாக்கா அந்த பள்ளத்துல விழுந்துரும், இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த தேனீக்கள், இல்லையா? தேனீக்கள் என்ன பண்றது, ஆக்சுவலி ஒவ்வொரு மலராக போய் அந்த அதாவது தேனை பருகி தன்னுடைய கூட்டுல சேர்க்கறது. ஆனா இறுதியில என்ன ஆகுறது, அந்த தேனையே பருகி அதுவுமே அதாவது ஒரு திங்கள் தான் மேக்சிமம், இல்லையா? அந்த தேன் கூடு ஒரு திங்களா 2 திங்கள், அதுக்கு மேல இருக்கிறது இல்லை. ஃபுல்லா அந்த தேன் கூடு கட்டி விட்டா அதுக்கு மேல அது அந்த தேனை வரி அதுவே சாய்க்கும். அதே மாதிரி இது அது நாக்கு ருச்சி, இல்லையா? அடுத்து அங்க இது விட்டில் பூச்சிகள், இல்லையா? விட்டில் பூச்சிகள் என்ன பண்ணும், பிரகாசத்தை நோக்கி போகும். ஆனா அந்த சூட்டுனால என்ன ஆகும்னாக்கா அங்கே அது மரணம் அடையும், இல்லையா? அக்னி ஜுவாலை இதனுடைய பிரகாசத்தை நோக்கி போகும் பொழுது அந்த ஜுவாலையிலேயே அது மடிய வேண்டியதா இருக்கும். உண்மையிலேயே தன் மடிய போறோன்றது அந்த விட்டில் பூச்சிகளுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது, இல்லையா? அது போல வாழ்க்கையில நாம எந்த தருணத்துல எந்த மாதிரியான விஷயத்திற்கு நாம அடிமைப்படுவோம் என்பது தெரியாது. ஸோ ஈவன் நம்ம கிருஷ்ண உணர்வு கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு அடிக்ஷன் தான், ஓகே? ஆனா அது நல்ல அடிக்ஷன்லாம் நம்ம கண்டிப்பா தட் இஸ் கால்ட் அஸ் அ பிராக்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லையா? பயிற்சியின் மூலியமா அதை நாம என்ன பண்றோம், பக்குவப்படுத்துறோம். எவ்வளவுதான் நம்ம பக்குவப்படுத்திட்டே இருந்தாலும் எனி டைம் நாம கொஞ்சம் டீவியேஷன் ஆனா கூட நம்மளுடைய செயல்கள்ல முரண்பாடோ இல்ல ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையோ இல்ல தவறோ ஏதோ ஒன்று நிகழ்ந்து விடும். அதனால ஒவ்வொரு க்ஷணமுமே நம்ம இந்த புலன்களையும் மனதையும்
இது எல்லாத்தையுமே நாம வந்து கட்டுக்கோப்புல வைக்கணும். இல்லைன்னா பரத மகாராஜா மாதிரி நம்ம வந்து இன்னொரு பிறவின்னு நம்ம இப்ப எத்தனாவது பிறவியில நம்ம திரும்பி வருவோம், எத்தனை பிறவி நமக்கு இன்னும் இருக்கு, இனிமே நம்ம பிறவி இருக்கா இல்லையா, இது பத்திலாம் நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா. நாம ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இல்லை ஒரு வாரத்துக்கு முன்ன செய்த நன்மைகள் தீமைகளை பற்றியும் நமக்கு தெரியாது இல்லையா. அதனால் வரக்கூடிய பாவ புண்ணியங்களை பற்றியும் நமக்கு தெரியாது இல்லையா. நேற்று என்ன நடந்ததுன்றது ஓரளவுக்கு நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியும். ஆனா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் வெரி மேஜர் இன்சிடென்ட்னா நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்னா கண்டிப்பா ரீகலெக்ட் பண்ண முடியாது. அதுதான் நம்முடைய அதாவது நினைவு என்று நம்ம சொல்லலாம். நினைவினுடைய கெப்பாசிட்டியே அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. அதோட சக்தியுமே அவ்வளவுதான் இல்லையா. மறதியும் ஞாபக சக்தியுமே இறைவனால் வந்து வழங்கப்படுகிறது நமக்கு. அதனால சில சமயத்துல ஞாபக சக்தி இருக்காது, சில சமயத்துல ஞாபகம் என்பது இறைவன் வழங்கக்கூடியது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இந்த பரத மகாராஜா என்ன பண்றார், அந்த மானனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து, அதாவது அவர் எந்த மாதிரி குவாலிட்டிஸ வந்து மேன்மையா எண்ணி இங்க வந்தார், அந்த குவாலிட்டிஸை பத்தி நினைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல கிடையவே கிடையாது இல்லையா. நம்ம பாக்குறோம். ஸோ அவரு பகவானுடைய திருத்தொண்டு பத்தி எங்கேயாவது சொல்லிட்டு இருக்காரா இப்ப இந்த வரக்கூடிய சில ஸ்லோகங்கள்ல? இல்லவே இல்லை. 17ல இருந்து 21வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம். ஸோ எங்கேயாவது நான் இந்த பகவானுக்கு தொண்டு செய்யறத வந்து நான் வந்து இழந்து விட்டேனே அப்படின்னு எங்கேயாவது சொல்றாரா? கண்டிப்பா இல்லை. அங்க என்ன சொல்றாரு, மான் இன்னும் திரும்பி வரலையே, ஏன்னா காட்டுல எத்தனை இருக்கு, புலி இருக்கு, அடுத்து வந்து ஓநாய்கள் இருக்கு, பன்றிகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விலங்குகள் மத்தியில இந்த மான் மாட்டின்னு இருந்தா கொல்லப்பட்டு தின்னப்பட்டிருக்குமே இல்லையா. ஸோ அது வந்து ரொம்ப இன்னும் வந்து ஒரு படி மேல அந்த லாஸ்ட் ஸ்லோகம் படிச்சதுல பாத்தீங்கன்னாக்கா, அவர் தியான பயிற்சிகள் பண்ணும் பொழுது அதனுடைய கொம்பை வந்து எடுத்துட்டு வந்து தன்னுடைய ஸ்பர்ஷத்தின் மேல், அதாவது தன்னுடைய உடல் மீது அது வந்து தேய்க்குமா. அப்படின்னா அங்க என்னது, அது தொடு உணர்வு இல்லையா. அந்த ஸ்பரிசத்தினால் அவர் என்ன பெற்றார், ஆனந்தம் பெற்றார் என்றதே சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா மானுடைய ஸ்பரிசத்துல ஆனந்தம் அடையறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி மான் அழகானது இல்லையா. ஆனா அதனுடைய ஸ்பரிசத்தை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும்ன்ற அந்த இது உந்துதல் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குமே வேறுபட்ட நிலைகள். ஆனா இங்கே பரத மகாராஜா என்ன சொல்றார் வந்து, நான் அந்த ஸ்பரிசத்தினுடைய மகிழ்ந்தேன், இப்போ அந்த ஸ்பரிசம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். அங்கே அவர் என்ன ஆச்சு, அவர் தொடு உணர்வுக்கு வந்து அங்கே ஆட்கொள்ளப்பட்டார். அதனாலதான் எப்பவுமே வந்து இந்த 5 அதாவது ஞானேந்திரங்களை வந்து நாம் பக்குவப்படுத்தணும். அப்பதான் கர்மேந்திரியங்களே பக்குவத்துக்கு வரும். ஞானேந்திரியங்களே பக்குவப்படுத்தலைன்னாக்கா கர்மேந்திரியங்கள் கண்டிப்பாக அதாவது இந்த ஞானேந்திரியங்கள் அடிப்படையில் மனசு உடல் இதன் அடிப்படையில வந்து அது செயல்பட ஆரம்பிச்சிடும், எஸ்பெஷலி மனசு. ஓகே. அதனால நம்ம செயல்படக்கூடிய எந்த பக்தி தொண்டுமே பரத மகாராஜா அளவுக்கு நம்ம ஒன்றும் இன்னும் பெரிய ஆத்தாரிட்டிஸ் பண்ணல. பரத மகாராஜா அளவுக்கு அவருடைய தந்தையே ஒரு குருவாக இருந்து அவருக்கு வந்து அனைத்தையுமே பயிற்சி வித்து கொடுத்தார். ஆனா அவரை போல நம்ம வந்து அந்த வாய்ப்பு நமக்கு இல்லை. இப்ப எதுவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ குருவினுடைய கிருபை இல்லையா. ஸோ வைஷ்ணவனுடைய கிருபைனால இங்க எல்லாருமே நம்ம குழுமி இருந்து இந்த ஸ்லோகங்களை எல்லாம் வாசிச்சுட்டு இருக்கோம். இது தவிர்த்து நமக்கு பெரிய சேவைகளுடைய இது பேக்ரவுண்ட் எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா. ஆனா பரத மகாராஜர் வந்து அவர் யஜ்ஞங்களை வளர்த்தார் இறைவனுடைய திருப்திக்காக இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவருடைய அந்த புண்ணிய பலன்கள் அனைத்துமே வந்து கரைய ஆரம்பிக்கிறது இல்லையா. ஸோ நம்ம ஆற்றிக்கொண்டிருந்த புண்ணிய காரியங்களை எப்பொழுதுமே நாம் ஆற்றிக்கொண்டே இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்பதான் இந்த பாவ செயல்கள் என்று நம்ம ஏதாவது செய்திருந்தாலும் நம்மளே அறியாம அதுக்குமே பலனை நாம் அனுபவித்துதான் ஆகணும். ஸோ அதுல இருந்து நமக்கு விடுதலை ஒருவேளை வந்து பகவானால வழங்கப்படும். அதில் நாம் எப்படி ஈடுபாடோடு செயல்படுறோன்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ நாம் இந்த 17வது ஸ்லோகத்துல வந்து பார்க்கலாம். அந்தோ புலிகள் போன்ற மிருகங்களினால் தாக்கப்படாமல் தேவர்களினால் காக்கப்படும் அந்த அழகிய மான் உயிரோடு இருப்பதை நான் மீண்டும் காண முடியுமா. அப்படின்னா மீண்டும் அவரால் பார்க்க முடியுமான்ற ஒரு டவுட்டே வந்துருச்சு அவருக்கு. ஏன்னா சந்தியா காலம் ஆன பிறகு கூட அந்த மான் திரும்பி வரல இல்லையா. அதாவது போன மான் திரும்பி வரலையே, அது உயிரோடு இருக்கா இல்லையான்ற ஒரு டவுட்டே வந்துடுது அவருக்கு. அந்த அழகிய மான் உயிரோடு இருப்பதை நான் மீண்டும் காண முடியுமா. அங்க அடைமொழி ஒண்ணு போட்டிருக்காரு, அழகிய மான். ஸோ எப்படி அவர் அட்ராக்ஷன் இல்லையா. இதை காட்டிலும் அட்ராக்ஷன் எது, பகவானுடைய அர்ச்ச விக்கிரகம் இல்லையா, பகவானுடைய தரிசனம் இல்லையா. அவரை காட்டிலும் அழகு மிக்க ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. ஆனா இப்போ அவருடைய அந்த உயர்வான அந்த ஞானம் வந்து இழிவான ஒரு
புலனுக்கான திருப்தியில வந்து உட்கார்ந்துருக்கு இல்லையா. கண்ணால அந்த அழகை ரசிக்கிறார் இல்லையா, வாயால அவருடைய புகழாரங்களை சூட்டுகிறார் இல்லையா, அந்த ஸ்பர்ஷத்தால அதை வந்து ஆனந்தம் கொள்கிறார். இத்தனை புலன்களையுமே அவர் வந்து அதுல உபயோகப்படுத்தியிருக்கார் இல்லையா. சோ மேலும் அது ஆசிரமத்தின் நந்தவனத்தில் புற்களை தின்று கொண்டு திரிவதை மீண்டும் நான் காண்பேனா அப்படின்னா எந்த அளவுக்கு பாருங்க இல்லையா. சோ அவர் என்ன சொல்றார், மீண்டும் அது ஓடியாடி விளையாடுற அந்த அழகை நான் பார்க்க முடியுமா, கண்களுக்கான புலன் நுகர்ச்சிங்க இல்லையா. சோ இப்படி எல்லாம் அவர் வந்து கேட்க ஆரம்பிக்கிறார் தனக்குள்ளேயே. சோ அழகான மான் தனது பாதுகாப்பில் ஏமாற்றம் அடைந்து தன்னை விட்டு பிரிந்து தேவர்களின் பாதுகாப்பை தேடி சென்று விட்டது என்று பரதர் வந்து கருதினார். அப்படின்னா என்ன அர்த்தம், அவர் உண்மையிலே நம்மளால எல்லாருக்குமே பாதுகாப்பு என்பது கண்டிப்பா கொடுக்க முடியாது. நம்மளை நாமளே பாதுகாக்கிறது என்பதுமே நம்மளால முடியாது. இதை நாம கண்டிப்பா புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா சோ எல்லாம் இறைவனுடைய சித்தம். அவருடைய சித்தத்திற்கு ஏற்றவாறே நாம வந்து ஒரு பொம்மலாட்டத்துல எப்படி பொம்மைகள் இருக்குமோ அந்த பொம்மலாட்டத்தை ஆட்டுவிப்பவர் அவர்தான் என்பதை நாம பற்பல இடங்கள்ல வாசிச்சிருக்கோம். அது போலதான் இந்த இதுவுமே. சோ நாம மானை அவர் வந்து ரட்சித்து கொண்டிருந்தார்னா அது இறைவனுடைய ஒத்துழைப்பால தான் ரட்சித்து கொண்டிருந்தார். இனிமே அவர் வந்து அந்த செயல் செய்ய தேவையே இல்லை இல்லையா. ஒரு நல்ல ஆஸ்டரிட்டிஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவங்க அதையெல்லாம் விடுத்துட்டு இந்த மாதிரியான பௌதீக உணர்வுகளுக்கு எல்லாமே அவர் ஆட்கொள்ளப்பட்டு விட்டதுனால அதற்கான ஒரு சிறிய இறைவனுடைய கருணை தான் இது. இல்லைன்னா அந்த மான்குட்டியோடயே தான் இருப்பார் அவர். ஆனா அதுலயுமே அவர் என்ன பண்ணார், இந்த அளவுக்கு இருந்ததுனால மரணிக்கும் பொழுது அந்த மானையே எண்ணி வருந்துகிறார் இல்லையா. அதனாலதான் அவர் வந்து மானாக பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சது. இது பகவானுடைய கிருபை, ஓகே, அவருடைய லீலை. சோ இதனுடைய தாற்பயம் என்னன்னா, எப்படிப்பட்ட பக்தரா இருந்தாலும் இல்லையா, ஒரு முறை அவர் வந்து சாதனை பண்ணிட்டு இருந்ததை விட்டுட்டு இல்லையா, பக்தி மார்க்கத்துல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் விடுத்து இல்லையா, சோ தன்னுடைய பௌதீக லாபத்திற்காக ஒரு செயலை ஆற்றக்கூடிய நிலையில அவங்க வந்து செல்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து மீண்டும் வந்து அதே தூய்மையான பக்தியில வந்து அடையிறது என்பது மிக மிக கடினமானது என்பது பரத மகாராஜுடைய வாழ்க்கை நெறியை வச்சு நமக்கு வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஓகே, எப்ப வேணாலும் இந்த மனசு மாறிடும் இல்லையா. சோ ஒன்று போலவே இந்த மனசு இருக்காது. அப்படி இருப்பினும் மீண்டும் புலிகள் போன்ற மிருகங்களின் அச்சமின்றி நந்தவனத்தில் மான் புற்களை தின்று கொண்டு திரிவதை பார்க்க வேண்டும் என்று அவர் பெரு விருப்பம் கொண்டார் இல்லையா அவருடைய தோட்டத்துல. சோ அதாவது அந்த மான் மீது இருந்த மோகத்தை, இது மோகம், இது ஆக்சுவலி இது அன்பு கிடையாது. அன்பு என்பது யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கும். எஸ், நமக்கு கூட வந்து ஒருத்தர் நம்ம இதுல வந்து மரணித்த பிறகு அவங்க இல்லையேன்ற ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அது யாருமே மறுக்க முடியாது. ஆனா ஒரு மண்ணில் பிறந்த ஒருவர் நம்ம என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மரணிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது இல்லையா. எப்போ போறோன்றது மட்டும்தான் வேறுபடுமே ஒழிய, ஆனால் செல்ல வேண்டிய பிரயாணத்தை வந்து நாம தவிர்க்கவே முடியாது. சோ இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டிருந்தால், அதாவது இந்த ஜடபாரதர் அதை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஆட்டோமேட்டிக்கலி இதெல்லாம் இறைவனுடைய லீலைகள் தான். அதாவது அவர் என்னன்னா இந்த இதுலயே உழண்டு கொண்டிருந்தா என்ன ஆகுறது. ஸோ யூ ஹாவ் டு ரெஸ்கியூ இல்லையா. இன்னைக்கு என்ன கதை படிச்சோம், அந்த அரசருடைய பேர் என்ன, சித்திரகேது. ஓகே, சாரி, சித்திரகேது மன்னர் என்ன பண்ணார், ஆக்சுவலி பகவானுடைய தரிசனத்தை பெற்றார். அவரிடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஆகாய விமானத்தை கொடுத்தாங்க, நல்ல ஆப்புலன்ஸோட. அதாவது இவங்களுக்கு எல்லாமே வந்து அவர் வந்து வித்யாதராஸ் ஐ திங்க் அவங்களுக்கு வந்து அரசராகிறார். அந்த பதவியுமே பகவான் கொடுத்தார். ஆனால் பகவான் என்ன பண்றார், இதுலயே மூழ்கி விட்டால் சித்திரகேது மீண்டும் வந்து இந்த இடத்துல வந்து தன்னுடைய இடத்திற்கு வர முடியாது என்ற ஒரு ஏற்பாட்டினால் என்ன பண்றார், சித்திரகேது மன்னர் அந்த ஆகாய விமானத்துல போகும் பொழுது அங்கே பார்வதி தாயார் வந்து சிவபெருமானுடைய அதாவது தொடை மீது அமர்ந்து இருந்தார் இல்லையா. கணவன் மனைவி அது வந்து இட்ஸ் எக்ஸ்பெக்டட் தான் பிஹேவியர் இல்லையா. ஸோ சரி பாதியையே வந்து சிவபெருமான் வந்து உமாதேவி பார்வதிக்கு கொடுத்துருக்கா. ஸோ அதனால வந்து அப்படி உட்கார்ந்து அவ்வளோ பெரிய அசம்பிளி, அங்க நாரதர் போன்ற தேவரிஷிகள் எல்லாருமே அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த இதுல பாகவதத்தை எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான். ஓகே, ஆனா அங்கே அந்த பக்கம் ஆகாய விமானத்தில் வந்த சித்திரகேது
அங்கே தாயார் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த மாதிரி ஒரு பொசிஷனை பார்த்து பலமாக சிரித்து விடுகிறார். ஸோ அதை வந்து அவமானமாக கருதிய பார்வதி தாயார் அவரை வந்து நீ வந்து ராட்சசனாக கடவுதுன்னு சொல்லிட்டு சபித்து விடுகிறார் ஆக்சுவலி, இல்லையா? ஸோ இந்த கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆனா அங்கேயுமே வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த மொழி, அதாவது பொருளுரையில வந்து பொருளுரையில பர்பட், அதாவது விளக்கம், இல்லையா? அந்த விளக்கத்துல வந்து பிரபுபாதர் சொல்லியிருக்கார், இதுவுமே இறைவனுடைய கருணை தான். ஸோ தட் அதாவது சீக்கிரமா பகவான் தன்னிடத்தில் சித்திரகேது வந்து சேரணும்ன்ற ஒரு காரணத்திற்காக தான் இந்த ஏற்பாடு. சித்திரகேது மன்னர் வந்து தன்னை உணர்ந்த ஆத்மா, இல்லையா? அந்த மாதிரி தன்னை உணர்ந்த ஆத்மா யாரை கண்டுமே வந்து நகைக்க மாட்டாங்க, இல்லையா? ஆனா அத்தகைய ஒரு செயல், ஏன் இது மாதிரி ஒரு நெக்லிஜிபிள் இஷ்யூவை வந்து நம்ம வந்து பெரிய ஒரு தண்டனையா வந்து மாறுகிறது என்பதை வந்து ஈவன் பரிஷித் மகாராஜாவுடைய கதையிலுமே நம்ம பார்க்கிறோம், இல்லையா? பரிஷித் மகாராஜா என்ன பண்றார், அங்கே ஷமிக ரிஷி வந்து தியானத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது, இல்லையா, அங்கே இறந்து வீட்டுக்கு வந்த அரசரை வந்து எவ்வளவு பெரிய அரசர், இல்லையா, அப்படிப்பட்ட மன்னரை வரவேற்காததுக்காக அவருக்கு கோபம் வருகிறது. மீண்டும் அங்க வந்த பிறகு அங்கே உணவு நீர் எதுவுமே இல்லாத அந்த அந்த உபசரிப்பு இல்ல, வீட்டுல எதுவுமே இல்லை. இந்த 3 காரணங்களுக்காக பரீட்சித் மகாராஜ் கோபமே படாதவர். அப்படிப்பட்ட ஒரு கோபப்பட்டு என்ன பண்றார், அங்கே இறந்து கிடந்த அந்த பாம்பினுடைய உடலை எடுத்து ஷமிக ரிஷியினுடைய கழுத்துல வந்து போட்டுறார், இல்லையா? போட்டுட்டு கோபத்தோடு சென்று, ஆனா அங்கே அரண்மனைக்கு வந்த பிறகு தன்னுடைய தவறை அவர் உணர்கிறார். இதுதான் தூய பக்தருடைய குவாலிட்டி, இல்லையா? ஆனா அந்த அவகாசம் இப்ப வரத மகாராஜாக்கு இல்ல. சோ தூய பக்தருடைய குவாலிட்டி இங்கே, அவர் தான் செய்தது தவறு, அதுக்கப்புறம் வந்து பகவானிடத்துல பிரார்த்திக்க ஆரம்பிக்கிறார். 100% இந்த ஒரு நாம் எப்பயாவது தவறு பண்ணிட்டோம்னா யாருக்கும் இந்த பாதிப்பு வரக்கூடாது நம்மால அப்படின்றத வந்து நம்ம பிரார்த்திப்போம், இல்லையா, மனசளவுல. அந்த மாதிரி அவருமே வந்து பிரார்த்திக்கிறார். ஸோ அதாவது நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துட்டேன், என்னுடைய இந்த ஒரு தவறுக்காக என்னுடைய குடும்பத்துல வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விடாதீர்கள், இல்லையா? இந்த ராஜ்யத்திற்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடாதீங்க, ஏன்னா பிரஜைகள் எல்லாம் சங்கடத்துல இருப்பாங்க. அதனால தண்டனை எதுவாயினும் எனக்கே நீங்கள் அருளுங்கள் எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு, நான் எவ்வளவு சில்லியான ஒரு விஷயத்தை செய்துட்டு வந்தேன், உணவு தானே இல்லை, இல்லையா? சோ அதற்கு என்ன இருக்கு, என்ன ப்ராப்ளம், வீட்டிற்கு வந்து அதாவது அரண்மனைக்கு வந்த பிறகு நாம் உணவு அருந்து இருக்கலாம், இல்லையா? அப்படிங்கிற ஆலோசனை எல்லாமே வந்து யாருக்கு வருது, ஆக்சுவலி பரீட்சித் மகாராஜாக்கு வருது. மேலும் வந்து அவரால் வந்து ஒரு பக்தி நிலையில இருக்கிறதுனால அந்த சாபத்தையுமே வந்து வெல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர் பரீட்சித் மகாராஜ். ஆனாலும் அவர் அத்தகைய செயலை வந்து அவர் செய்யவே இல்லை. He accepted it as a punishment. இது வந்து இறைவனுடைய ஏற்பாடு, நான் அவரிடத்தில் செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து அவர் வந்து இவ்வாறாக செயல்படுகிறார் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். இங்கேயும் வந்து பரத மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு மானுக்கு அடிமையாகி மேலும் மேலும் முழுவதுமாக பகவானை மறந்து விடக்கூடிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இதுவுமே வந்து பகவானுடைய ஏற்பாடு தான். எந்த ஒரு செயலுமே அவருடைய ஏற்பாடு தான். ஆனா அதை நாம புரிந்து கொள்ளக்கூடிய விதம் வந்து ரைட்டான ஒரு நிலையில இருந்து அதை புரிஞ்சுக்கணும். அதே விடுத்துட்டு நாம தவறான ஒரு அர்த்தத்தோட வந்து எதையுமே வந்து நினைக்க கூடாது. சோ ஒரு தூய பக்தரும் ஆவார் சித்திரகேது, இல்லையா? ஆனா அங்கே நகைக்க வேண்டிய ஒரு தருணத்தை வந்து ஏற்படுத்தியவர் எம்பெருமானுடைய கருணை. மீண்டும் அவர் விரக்ஷாசுரனாக மாறி அந்த சமயத்திலுமே வந்து என்னது, இறைவனை நான் எப்பொழுதுமே மறக்காம இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை வந்து அவர் கொண்டார். எப்படி கொண்டார், அவர் செய்தின்றது என்ன, அதாவது பகவானுக்கு திருத்தொண்டு, அது அப்படியே நிலை பெற்றார் அவர் வந்து. சோ அந்த மாதிரி இங்க பரத மகாராஜா என்ன ஆகிறார், மான போல் ஆயிட்டு இன்னும் அவர் வந்து மானுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அடிமையாகி விட்டால், அவருடைய ஆன்மீகத்துல அவர் 0 நிலை வந்து விட்டா இறைவனை வந்து இறைவனுக்கு ஆற்றிய செயல்கள் கூட அவர் வந்து மறக்க ஆரம்பிச்சிருவார், இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தா அடுத்த ஜென்மத்துல மானாக பிறந்தாலும் அவர் மீண்டும் மனிதனாக பிறந்து மோட்சத்தை அடைய வேண்டிய அந்த பிராப்தத்தை பகவான் அவருக்கு கொடுத்திருக்கார், இல்லையா? அதை தான் நம்ம பின்வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல படிப்போம். இப்போ மானை பற்றியான கவலையை பார்க்கணும். இருப்பினும் அந்த மான் வந்து அச்சமின்றி அந்த பூங்காவனத்துல சுத்துமாம். அத்தகைய மானை பற்றியும் அதை எவ்வாறு தீய சக்திகளிலிருந்து காக்க முடியும் என்றும் பற்றியும் சிந்தித்தார். கண்டிப்பா எதையுமே நம்மளால காப்பாற்ற முடியாது. அதுக்காக நான் என்னால எதுவுமே காப்பாற்ற முடியாதுன்னு நம்ம கைவிட்டுட்டு உட்கார்ந்துடக்கூடாது. நம்முடைய முயற்சி எந்த ஒரு நிலையில
எவ்வளவு தூரம் நம்மளால காப்பாற்ற முடியுமோ அந்த செயலை மட்டும்தான் நம்ம செய்யணும். அது பியாண்ட் இதெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. மேலும் அந்த செயல்கள் அனைத்தும் இறைவனுடைய கிருபை என்று எடுத்துக்கொண்டு ஆற்ற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது போன்ற அன்பு நிறைந்த சிந்தனைகள் போற்றக்கூடியவை தான் இல்லையா? யார் மீதுமே அன்பு கொள்வது, அதாவது பாரபட்சம் இன்றி இல்லையா? வித்யா வினய சம்மனே பிராமணே கவி ஹஸ்தினி இல்லையா? அதாவது ஹஸ்தி அப்படின்னால என்ன அர்த்தம்? இது யானை இல்லையா? அதாவது இந்த மாதிரி யானை, நாயை தின்பவர், நாய், இந்த மாதிரி வந்து இப்படிப்பட்ட விலங்குகள்ல இருந்தாலும் இருதயத்துல இருக்கிறது யாரு? பரமாத்மா இல்லையா? சோ அவங்களுக்குள்ளேயுமே அந்த ஜீவாத்மா குடிகொண்டிருக்கிறது. அதை இயக்கக்கூடிய பரமாத்மாவும் இருந்து கொண்டிருக்கிறார். சோ அவைகள் மரணித்த பிறகு எங்கே செல்லும்? நல்ல ஒரு காரியங்கள். இப்போ நீங்களாம் சொல்றீங்க இல்லையா? அதாவது ராதிகா மாதாஜி வீட்டுல பூனை அந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல வந்து அமைதியாக அமர்ந்து அந்த சப்தத்தை கேட்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் கூட ரெஸ்பாண்ட் பண்றது இல்லையா நம்ம வீட்டுல. ஆனா நாய் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ அப்போ நாய்க்கு இருக்கிறதே குறைவான இன்டெலிஜென்ஸ், நமக்கு தான் உயர்வான இன்டெலிஜென்ஸே. ஆனா மனிதனுக்கு அந்த புத்தி கூர்மை இருந்தும் அவன் உபயோகப்படுத்தல. குறையான மதிவுடைய அந்த நாய் வந்து அதை வந்து உணர்கின்றது. அதனால பஜன்ஸ் சொன்னாலும் சில நாய்கள் வந்து அந்த சமயத்துல வந்து படுத்திருந்து கேட்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி அப்படிப்பட்ட ஜீவன்கள் வந்து அட்லீஸ்ட் ஏதோ ஒரு சுக்ருதி அந்த ஜீவன்களுக்கு மோட்சம் என்பது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படின்னா மீண்டும் மனிதனாக பிறந்து நற்காரியங்கள் புரிந்து அந்த ஒரு நிலையில அவர்கள் மோட்சம் பெறுவார்கள். இது எல்லாருக்குமே அப்ளிகபிள் கிடையாது, எல்லா நாய்க்குமே. ஆனா இது வந்து எந்த நாய்க்கு அந்த பிராப்தம் கிடைக்கிறதோ அந்த மாதிரி விலங்குக்கு. இங்கே மானுக்கு கூட வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? இவர் மானை எப்படி பழக்கி இருக்கணும், தான் ஆற்றக்கூடிய அந்த இறைவன் தொண்டுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உணரக்கூடிய அந்த ஒரு பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருந்தா இவரும் இப்ப இந்த சங்கடப்பட வேண்டி இருக்காது. மேலும் வந்து மீண்டும் வந்து பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் வந்து இழந்திருப்பார் இல்லையா? அதாவது பகவானை திருவடி சேர்வதற்கான வாய்ப்பை பெற்றிருப்பார். ஸோ பக்குவமாக செய்ய வேண்டும். மேலும் ஆன்மீக நிலையில் தாழ்ந்து ஒரு விலங்கின் மீது பற்றுடையவர் ஆகிவிட்டார் யார் என்று தோன்றும். இவ்வாறு தனது நிலையினை தாழ்த்தி கொண்டமையினால் மறுபிறவில வந்து அவர் என்னவா பிறக்கிறார்? மானாகவே பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறார். மேலும் அந்த மான் உடலில வந்து அதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து அவர் வந்து தள்ளப்படுகிறார். அபிஷனா விருக சாலா விருகோ அந்யதமோ வானைக சரயேக சரோபா பக்ஷதி. உண்மை என்னவென்று நான் அறியேன். எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல, நிஜம் எனக்கு தெரியல. ஆயினும் எனது மான் ஒரு ஓநாயினாலோ அல்லது நாயினாலோ அல்லது கூட்டமாக அலையும் பண்டிகளாலோ அல்லது தனியாக திரியும் புலினாலோ நிச்சயம் கொண்டு தின்னப்பட்டிருத்தல் வேண்டும். இவரே வந்து இன்னும் திரும்பலன்னா அதுக்கு டேஞ்சர் ஆயிருக்கு. ஸோ எந்த விலங்கு வந்து அடிச்சு சாப்பிட்டுருக்குன்னு தெரியாது. அததான் இந்த இடத்துல சொல்றேன். புலிகள் காட்டுல வந்து கூட்டமா இருக்கா, சிங்கிளா தான் இருக்கும். பன்றிகள் கூட்டமா இருக்கும் இல்லையா? அது போல பறவைகள் எல்லாம் கூட்டமா இருக்கும். ஓநாய்கள் வந்து தனித்து தான் இருக்கும் இல்லையா? நாய்களும் வந்து கூட்டமாக தான் வரும். இவ்வாறு பரத மன்னர் காட்டில் உள்ள கொடிய விலங்குகள்னால் தனது மான் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்று அவருடைய யூகம் என்று அவர் வந்து கருத ஆரம்பிக்கிறார். ஓகே, நிம்லோஷதி ஹஹ பகவான் சகல ஜகத் மேக்ஷோதயஸ்த்ரய ஆத்மாத்யாபி மம மிருக வது நியாஷ ஆசக்தி. ஸோ இங்க நல்ல ஒரு பர்பட்டு ஓமையோட சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஓமையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் உதிக்கும் பொழுது எல்லாவித மங்களங்களும் துவங்கும். என்ன பிரகாசத்தினார் இல்லையா? சூரியன் என்பது மெயினா பிரகாசம், ஞானம். இந்த இரண்டும் இருந்தாலே வந்து எல்லாவித மங்களங்களுமே வந்து கிடைக்கும். துரதிர்ஷ்டமாக அவை எனக்காக அவை எனக்கான ஆரம்பமாக இல்லை. சூரியதேவன் வேதங்களை வடிவமானவர். ஆனால் நாராயணரோ வேதங்களின் விதிகளை எல்லாம் இழந்து நிற்கிறார். சார் நானும் சூரியன் மேல் வானில் மறைய போகிறது. ஆனால் தனது நாய் இறந்ததிலிருந்து என்னை நம்பியிருந்த அந்த மான்குட்டி தனது தாய் இறந்ததிலிருந்து யாரு? மானுடைய தாய். ஏன்னா அந்த பக்கம் இந்த கரையிலிருந்து அந்த கரை புலியிடமிருந்து தப்பிக்கணுன்றதுக்காக குதிச்ச போது
அது குட்டிமானை ஈன்று விட்டு அது மரணத்தை உள்ளுக்குள்ள போயிட்டு மரணம் அடைந்து விட்டது. அங்கிருந்த ஒரு குடியில இல்லையா? ஸோ என்னையே நம்பியிருந்த அந்த மான்குட்டி இன்னும் திரும்பவில்லை. ஸோ எந்த அளவுக்கு டிபெண்டன்சி இல்லையா? இந்த மாதிரி ஒரு கருத்து அவருக்கு வந்து தன்னுடைய வீட்டையும் மனைவியும் திறந்த போது வந்துதா? கண்டிப்பா இல்லை இல்லையா? யாருக்கு எந்த சமயத்துல எப்படிப்பட்ட ஆசைகள் வரும் என்பது நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஆசைகள் இறைவனை மையமாக வைத்து செயல்படக்கூடிய செயல்களாக நாம் எடுத்து செல்லணும். அப்ப அது நிலை பெறும். ஓகே. ஸோ அதை விடுத்து நம்ம பௌதிக தளத்திலிருந்து நாம் மாற்றினோம் என்றால், இப்போ அதாவது பரத மகாராஜா சென்ற பிறகும் கூட ஸோ இங்க இந்த இடத்துல வந்து நினைவு கொள்வது இல்லையா? ஸோ அது வந்து தவறானது. தாய் இறந்ததிலிருந்து என்னை நம்பியிருந்த மான்குட்டி இன்னும் திரும்ப இன்னும் நாம் என்ன ரட்சிக்க முடியும்? ஓரளவுக்கு தான் யாருக்குமே வழிகாட்ட முடியும். அதை டிசிஷன் மேக்கிங் வந்து அவருக்கும் பகவானுக்கு இடையில இருக்கக்கூடிய போராட்டம் இல்லையா? அதை அவர்தான் வந்து வழங்கணும். பிரம்ம சமீதையில வந்து சூரியன் வந்து கண்கள் பக்தி விலோச்சனேனா இல்லையா? அந்த இது வரும். ஸோ யக்ஷுர் ஏக சகல கிரஹானாம் ராஜா சமஸ்த சுரமூர்த்தி அசோஷ தேஜாஹ யஷ்யாக்ஞாய பிரமதி சம்பிருத கால சக்ரோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு நம்ம பார்க்கலாம். சூரியன் உதிக்கும் பொழுது காயத்ரியிலிருந்து தொடங்கும் வேத மந்திரத்தை ஒருவன் ஓத வேண்டும். கண்டிப்பா காலையில இந்த அக்னிஹோத்ரா ஹோமம், துளசி பூஜை இதெல்லாம் வந்து பண்ணக்கூடியதுதான். இறைவனது கண்களாக இருப்பது யாரு? சூரியன். சூரியன் மறைய போகிறான் நாளை சூரியன் மறைய போகிறான், மானை இன்னும் காணவில்லை, அதனால் தன்னால் மங்களம் பொருந்தியதாக எதையுமே காண முடியல அப்படின்னா இது ஒரு துரதிருஷ்டமா அவர் ஃபீல் பண்றார். மான் திரும்பி வரலையேன்ட்டு அவர் புலம்ப ஆரம்பிக்கிறார். தன்னை துர்பாகியசாலியாக இவ்வளவு எண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? சோ இவ்வளவுமே மானுக்காக இவ்வளவு வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப புலம்புறாரு. ரொம்ப புலம்புறாரு அப்படின்னா ஒரு கருணையான உள்ளம் எவ்வளவுன்னு நம்ம யோசிக்கணும். நாம ஒரு தூய பக்தரை ரொம்ப கருணைன்னு சொல்றதா இல்ல அவித்யா, அதாவது இன்னும் ஒரு இதாகலன்னு சொல்றது. அதாவது கருணை ஓவரா போயிட்டதுனால அஜ்ஞானத்துல செயல்பட்டு இருக்காரு அவர். ஓகே. சோ அஜ்ஞானமே என்பது நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் வந்து நமக்கே வந்து இந்த பிறப்பிறப்பு சக்கரத்துல வந்து விட்டுச்சுன்னா அது பூர்த்தியான அஜ்ஞானம். ஓகே. ஏனெனில் மான் இல்லாத காரணத்தினால் சூரியனின் ஒளியில் கூட மங்களம் நிறைந்ததாக அவரால் ஒன்றையும் காண முடியவில்லை இல்லையா? சோ சூரிய ஒளி இருந்தாலும் கூட அதுக்குன்னு ஒரு அதாவது நிலை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ மங்களங்கள், சூரியன் பிரகாசம், ஞானம் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடுல எடுக்கும்போது அந்த மாதிரி ஒன்றையும் என்ன அவரால் பார்க்க முடியல. அதாவது அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே மானுதான், வேற எதுவுமே தெரியல அவருக்கு. ஒன்லி மான். ஓகே. அவிஸ்வித அக்ருத சுக்ருதம் ஆதத்ய மாம் சுகிஷ்யதி ஹரிண ராஜகுமாரோ விவித ருச்சிர தர்ஷ்ணீய நிஜமிருக தாரக வினோதை அசந்தோஷம் ஸ்வானம் அபனுதன். ஸோ மான் ஒரு ராஜகுமாரை எந்த அளவுக்கு தன்னுடைய பிள்ளையினுடைய லெவலுக்கு கொண்டு போயிட்டார். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒருத்தர் வந்து அஜ்ஞானத்துல விழுந்துட்டா கீழே இருக்கக்கூடிய நிலையை கூட ஒரு மேன்மையாகத்தான் கருதுவார். நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு கேட்க போறது இல்லை இல்லையா? அதே வந்து ஆன்மீகத்துல திளைத்த பெற்றவர்கள் கீழான இயல்புகளுடைய செயல்களை எல்லாம் அவங்களால கரெக்டா உணர முடியும். ஸோ இந்த ஆப்போசிட் இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படி. ஸோ இப்போ தன்னுடைய பிள்ளைகள் மனைவி பத்தி கூட அவர் வருத்தப்படல. அந்த மான் குட்டி வந்து ராஜகுமாரனை போல இருந்தது அப்படின்றது வந்து என்ன அவ்வளவு அன்பு கொண்டு அவர் வளர்த்தார். அது எப்போது திரும்பி வரும் அப்படின்ற ஒரு கொஸ்டின். மீண்டும் மனதிற்கு இனிமை அளிக்கக்கூடிய தனது செயல்களை எப்பொழுதும் செய்து காட்டும். அதாவது அந்த மான்குட்டி செய்யக்கூடிய செயல்கள், துள்ளி ஓடுறது, இதெல்லாமே வந்து அவருக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுத்துருக்கு. உண்மையிலே அது வந்து பேரானந்தமே கிடையாது. ஆனா அவர் வந்து அந்த மாதிரி ஒரு மனபாவத்தோட இருக்கார். என்னை போன்று துன்புற்றவருக்கு அது மீண்டும் அமைதி அளிக்குமா? இதெல்லாமே டெம்பரரி பிளஷர் இல்லையா? தற்காலிகம். இப்ப நம்ம ஒரு சங்கடத்துல இருக்கிறோம்னா நமக்கு யாரோ உதவி பண்றாங்கன்னா அது தற்காலிக உதவி தான், நித்தியமான சொல்யூஷன் கிடையாது இல்லையா?
ஸோ நித்தியமான சொல்யூஷன் அதாவது நம்ம குரு அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம பெற முடியும். ஸோ அவங்களுடைய அறிவுரைகளை தான் நம்ம கேட்டு பெறணும். ஸோ இந்த ஸ்லோகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இந்த நன்மை அளிக்கக்கூடிய வஸ்து இது வந்து நம்ம ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கணும். அதுவும் பரத மகாராஜா ஒரு பக்தர் என்ற நிலையிலிருந்து நாம் அதை காண வேண்டும். அவர் எந்த அளவுக்கு மேன்மையான செயல்களை செய்திருக்கார், ஏன் இப்படி ஆனார் என்பதையுமே நாம அந்த சக்தி வாய்ந்த இந்த புலன்களை வந்து நம்மளை என்ன பண்ணோம், இழுத்துட்டு போயிடும். ஸோ அந்த ஒரு பார்ட் நம்ம கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். உண்மையில் என்னிடம் புண்ணிய பலன்கள் ஏதும் இல்லை அப்படின்னா எல்லாமே இந்த மானுக்காக விட்டுட்டாரா என்னன்னு தெரியல, இல்லையா இழந்துட்டாரான்னு தெரியல. அவ்வாறு இருந்திருந்தால் மான் இதற்குள் வந்து திரும்பி வந்திருக்கும். ஸோ அவரால் புரிஞ்சுக்க முடியும், எஸ் மான் வந்திருக்குன்ற திடமா மான் திரும்பி வரும். ஸோ ஒரு ஆன்மீக பயிற்சி செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்கு தைரியமே வரும், இல்லையா? ஸோ அந்த தைரியம் வர்றதே வந்து இறைவனாய் எண்ணும் பொழுதுதான். தனித்து இருந்தா கண்டிப்பா அந்த தைரியம் வரவே வராது. ஸோ இங்கே இவராலுமே வந்து அந்த மிஸ்டிக் யோகத்துல வந்து பக்குவமாக அந்த ஹரே கிருஷ்ணா மகானந்திர சொல்லியிருந்தா ஒரு காலகட்டம் வந்த பொழுது 75% என்ற நிலையில எடுத்துக்கும் பொழுது இவருடைய அந்த உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே உயர்வாவே எடுத்துட்டு போயிருப்பார். தன்னுடைய பிள்ளைக்கு சமமாக அந்த மான்குட்டியை வந்து கண்டிப்பா அவர் கம்பேர் பண்ணியிருக்கவே மாட்டார், இல்லையா? அவர் வந்து எந்த மாதிரி நிலையில இருக்கார், ஆக்சுவலி அவர் ஒரு அரச பதவியில இருக்கார். அவருடைய பிள்ளைகள் வந்து 5 பேருக்குமே வந்து ராஜ்யத்தை பிரிச்சு கொடுத்து அவங்களுடைய ஆட்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா இந்த சிறிய இந்த விலங்கு ஜீவனம் என்பது எல்லா ஜீவன்களுமே ஆத்மா ரூபம்தான். ஸோ ஆத்மாக்குள்ளதான் இருக்கு, உள்ளதான் இருக்கு அந்த உடலுக்குள்ள. ஆனாலும் வந்து முக்கியத்துவம் எதுக்கு தரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் ஜடபாரதருடைய செயல்கள் வந்து நாம தெரிஞ்சுக்கிறது. ஓகே, மான் காணாமற் போய்விட்ட கவலையினால் மன்னர் மானை தன் மகனாகவே நினைத்து வாழ்ந்தார். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த மான் சென்ற பிறகு கூட அவர் வந்து அந்த நினைவுகள் வியாபகங்களே இருந்திருக்கார். பாசத்தின் விளைவாக இது கண்டிப்பாக உண்டு. அது எஸ்பெஷலி பக்தர்களுக்கு அளவு கடிந்த பாசம், இல்லையா? யாரை எப்படி வேண்டும் என்றாலும் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓகே, ஸ்வேலேயாயம் ஷவேகிகாயம் மாம் மிருஷா சமாதினா நிமிலித த்ரிஷம் பிரேம சம்பரேன சகித ஆகத்ய புருஷ அப்ருஷ விஷனாக்ரேன லுடதி. ஸோ அவ்வாறு இந்த சிறிய மான்குட்டியினுடைய கவலை அது எப்படிலாம் விளையாடும்ன்றதை மீண்டும் நினைக்கிறார். நான் கண்களை மூடி தியானித்திருப்பது போல் அவர் இருந்தாலும் அப்படின்னா உண்மையிலே இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமானது. பயிற்சி செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இது வந்து ரொம்ப நல்ல படிப்பினை. நாம் எல்லாருமே வந்து அதாவது பௌதீக உலகத்திலையுமே வந்து வாழக்கூடியவங்க தான், ஆன்மீகத்தை பயிற்சி செய்பவர்களும் தான். ஆனால் இந்த மான்குட்டியின் மீது இருந்த மோகம் என்ன ஆகுறது அவருக்கு, அதுக்கும் கூட அவர் வந்து ஆஸ்டாரிட்டி பண்ணணும் ஏதாவது பண்ணணும் தான் நினைச்சாரே ஒழிய, ஆனா உண்மையிலே இதுக்கு ஒரு தீர்வு வந்து அது அதாவது இந்த பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடை வந்து நம்ம வந்து ஈடுபாடு இன்றி வெறும் நிமித்த மாத்திரம் செயல்படுத்தக்கூடிய அத்தகைய ஒரு பாவத்தை அவர் வளர்த்துட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இடத்துல ஆனா அந்த சிறிய மான்குட்டி மேல இருந்த ஈடுபாடு மற்ற எல்லா செயல்களுக்குமே வந்து செகண்ட் ப்ரையாரிட்டியில கொடுத்தாச்சு. ஸோ தனது தியானம் தவறானது என்று, அதாவது அவர் உட்கார்ந்து தியான பயிற்சியில் என்ன பண்ணணும், முழுமுதற் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கணும். அவர் வந்து ஸோ எனக்கு எப்பொழுதுமே உங்களுடைய தொண்டுல இருக்கிறதுக்கான பிரார்த்தத்தை கொடுங்க அப்படின்ற ஒரு நிலை அவர் கண்டிப்பா செய்திருக்கணும். அதுக்கு தான் முக்கியத்துவமா இடத்தை கொடுத்திருக்கணும். ஆனால் அதை விடுத்து அவர் என்ன பண்ணார், மானுடைய மறைவுக்கு மான் எங்கே சென்றது தெரியல அப்படி ஒரு நிலையை அவர் வந்து மேன்மையாக கருதினார். ஆனா உண்மையிலே அது தவறானது. ஜீவன்கள் அனைவருமே வந்து சமநோக்கம்தான், இல்லையா? அதுதான் நம்ம சரி இது 5th சாப்டர் 18th ஸ்லோகம் என்னது வித்யாவினே சம்பர்ணே பிராமணே கவிஹஸ்தினி சுனீச்சைவ ஸ்வபாகேஷ பண்டித சமதர்ஷின, இல்லையா?
அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரத்தன்மையை வந்து அவர் கொண்டு வந்திருக்கணும். ஆனா அதை விடுத்துட்டு கீழான இயல்புகளால் வந்து ஈர்க்கப்பட்டு இந்த மானுடைய அதாவது தொலைந்த அந்த நிலையை கண்டு அவர் வந்து எவ்வளவு வருத்தப்படுறார் இல்லையா, தன் கண்ணுக்கு முன்னாடி அந்த மான் இல்லையே என்பதை வந்து ரொம்ப வருத்தப்படுறார். ஸோ அவர் தியானம் செய்யும் பொழுது அவர் உண்மையில் அந்த மானை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பார். இது தவறான ஒரு செயல் இல்லையா. எப்பயாவது நம்ம கூட வந்து ஜபம் பண்ணும்போது டக்குன்னு ஏதோ வீட்டு வேலை நம்ம மனசுல வருது, மறுபடியும் என்ன பண்ணணும், நம்ம அதை இழுத்து பிடிச்சி அந்த பக்தி பாதையில எடுத்துட்டு போகணும். டிஸ்ட்ராக்ஷனோடு இருக்கக்கூடியது தான் அந்த மனசு. ஆனா அதை எவ்வாறு கையாளுகின்றோம் என்பது மிக மிக முக்கியம். மேலும் அது தன் கொம்புகளினால் அவர் உடலை குத்திய பொழுது அவர் மிகுந்த இன்பத்தினை அடைந்திருந்தார். ஸோ தியானம் போல் பாவனை செய்து எத்தனையோ பேர் இல்லையா, தியானம் செய்யும்போது தூங்குறோம், தியானம் செய்யும் பொழுது எதெல்லாமோ ஓடுறது, இங்கிருந்து அமெரிக்கா, இங்கிருந்து நியூசிலாந்து, இங்கிருந்து இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம மனசு எங்கெல்லாமோ அலைப்பாயுது, எதெல்லாமோ அடையணும்னு நினைக்கிறது, பௌதிக செயல்களை இவ்வளவு செய்யணும்னு நினைக்கிறது. ஆனா அந்த இடத்துல எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். தியானம் போல் பாவனை செய்வது மன்னர் அந்த மானை பற்றி அந்த மானை பற்றி அறிய நினைத்திருந்தார். இதுவே அவர் தவத்தின் தன்மையில் தாழ்ந்ததற்கு காரணம். ஸோ இந்த மான் போச்சு, அந்த மான் சென்றதனுடைய கவலையிலே அவர் வந்து ஆழ்ந்திருந்தார். ஆனா அதை விடுத்து அவர் வந்து இறைவனுக்கு தொண்டு ஆற்றிருந்தால் அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒரு சுக்கிருதி பண்ண ஒரு பிராப்தத்தையாவது அவர் பெற்றிருப்பார். அவர் எதுவுமே எதிர்பார்க்கலனாலும். ஆனா இந்த இடத்துல மான் மீது கொண்ட மோகம் இல்லையா, அதாவது அன்பு என்பது நம்மளை வந்து எப்பவுமே விடுதலையான ஒரு மார்க்கத்தை எடுத்து செல்லும். மோகம் என்பதை வந்து நம்மளுக்கு வந்து கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அன்பை மட்டும் நாம பெருக்குவோம், மோகத்தை வந்து நாம எரித்து சாம்பலாக்கி விடலாம். அது நமக்கு தேவையற்ற பொருளா. ஓகே, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? மாதாஜி. ஓகே, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபிய விச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे राम हरे राम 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 हरे